ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெய்லி ஃபுட்டி. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியான ஆனியன் ரிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனியன் ரிங்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வெங்காய பஜ்ஜிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. பட் வெங்காய பஜ்ஜிக்கு நம்ம ரொம்ப மெலிசாக இருப்போம். இதுக்கு அதை விட இன்னொரு மடங்கு பெருசாக, அதாவது கொஞ்சம் மொத்தமாக இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண எல்லாத்தையுமே இந்த மாதிரி லேயராக எடுத்துக்கோங்க. லேயர்ஸ் உங்களுக்கு ரொம்ப மெலிசாக இருந்தது அப்படின்னாக்கா 2 ஆனியன் அதாவது 2 லேயரை ஒன்றா வச்சு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா ஆனியன்ஸ்லையுமே மைதா மாவு இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதோட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு தடவை. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலந்துட்டு பஜ்ஜி மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண ஆனியன்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா இந்த மாதிரி எடுத்து கலந்து வச்ச மாவில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரியே எல்லா ஆனியன்ஸையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா இதை நீங்கள் உடனே கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆனியன் ரிங்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒவ்வொரு ரிங்ஸாக போடுங்க. ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா திருப்பி போட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஆனியன் ரிங்ஸ் ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப குயிக்காகவே உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஆனியன் ரிங்ஸ். ஜஸ்ட்டு ஒரு 15-20 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.